அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா, என் பிரதர் ஒரு பார்சல் தூக்கிட்டு வந்தா. "என்னது இது?" அப்படின்னு கேட்கும்போது, கீகான் கிட் 2 ப்ரோ அப்படின்ற மாரி சொல்லியிருந்தான். எதுக்காக இது வாங்கியிருந்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவனோட ஒர்க் ஸ்பேஸ்க்காக இது வாங்கியிருந்தான். ஸோ இதில அப்படி என்ன ஃபியூச்சர் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரே டைம்ல நீங்க 3 டிவைஸ்ல வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியும். விண்டோஸ், மேக், iOS அண்ட் ஆண்ட்ராய்ட்ல வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியும். இந்த கீபோர்டோட சுவிட்ச் கேப்ஸ வந்து நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும். சுவிட்ச பொறுத்தவரை நெறைய கலர்ஸ் ஆஃப் சுவிட்ச் இருக்கு. ஸோ ஒவ்வொரு கலருமே ஒவ்வொரு விதமான சவுண்ட்ஸ் குடுக்கும். ஸோ உங்களுக்கு எந்த சவுண்ட் பிடிச்சிருக்கோ அந்த சவுண்ட நீங்க பை பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்விட்ச நீங்க கழட்டும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா வந்து கழட்டுங்க. ஏன் அப்டின்னா, இதோட அடியில பார்த்தீங்கன்னா, ஒரு முள்ளு மாரி ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அந்த இத வந்து டேமேஜ் பண்ணிட்டீங்க அப்டின்னா, இந்த ஸ்விட்ச வந்து நீங்க மாத்துற மாரி ஆயிரும். ஸோ அதே நேரத்தில இந்த கேப்ஸ பொறுத்தவரை நெறைய பேட்டர்ன்ஸ் ஆஃப் கேப்ஸ் இருக்கு. ஸோ எந்த பேட்டர்ன் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த பேட்டர்ன்ஸ்க்கு ஏத்த மாரி நீங்க வாங்கிக்கலாம். இந்த கீபோர்டோட RGB லைட்ஸ் பார்த்தீங்க அப்டின்னா, 10க்கு மேல வந்து பேட்டர்ன்ஸ் இருக்கு. அதே நேரத்தில இதோட பிரைட்னஸ் நீங்க அதிகமாக்கணும், கம்மி பண்ணணும் அப்டின்னா, அதையுமே நீங்க பண்ணிக்க முடியும்.